பொதுவாக இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ்னாலே மக்கள் மத்தியில் ஒரு அமோக வரவேற்பு இருந்துட்டு தான் இருக்கும். அதுவும் கிச்சன் ஐட்டம்ஸ்னால் சொல்லவே வேண்டாம். எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிச்சமான ஐட்டம்ஸ், பர்டிகுலர்லி லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்சமான ஐட்டம்ஸ். இந்த மாதிரி இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸை ஆன்லைனில் மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படி ஆன்லைனை விட கம்மியாக கிடைக்குதுன்னா யாருக்கு தான் வேணான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கம்பெனி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சென்னை பட்டாபிராமில் இருக்கிற டெய்லிடேஸ் நிறுவனம் தான் அது. இந்த டெய்லிடேஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் திரு பிரவீன் அவர்களை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க போகிறோம். வணக்கம் சார். வணக்கம் சார். இப்போ இந்த மாதிரி ஒரு இன்னோவேட்டிவான ஒரு கான்செப்டை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா எப்படி உங்களுக்கு வந்தது? நம்ம இது பார்த்திங்கன்னா, நான் காலேஜ் படிக்கும் போதுலேருந்து இ-காமர்ஸ் தான் அடுத்த ஸ்டெப்பில் போயிட்டுருக்குன்றது நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். ஸோ அதனால அதில் மெயினாக நம்மளுக்கு ஆன்லைன்லேயே கிச்சன் கேஜெட்ஸ், அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருள் தான் எப்போவுமே அது மார்க்கெட்டில் இருக்கிறது, எல்லாருக்கும் தேவைப்படுற ஒன்று. அது நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா ஆன்லைனில் ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தா ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா இருக்கவங்க மட்டும்தான் வாங்குற மாதிரி இருக்கும். எல்லாமே எடுத்தாலே வசதியாக இருக்கவங்க தான் எடுக்க வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அது நான் அதை பற்றி தேட ஆரம்பிக்கும் போது தான் அதை பற்றி சப்ளையர்லாம் கண்டுபிடிச்சேன். ஸோ சைனாலலாம் அது சைனா, நார்த் இந்தியாவில் ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதை நம்ம எடுத்து பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாதுன்னு தான் அமேசானில் நம்ம ஆரம்பித்தோம். அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேயும் நாங்கள் ஆரம்பித்தோம். இப்போ ரேட்டு கம்மியாக நம்ம தரலாம் அப்படின்னா கூட நம்மளால் தர முடியல. அதில் உள்ள கமிஷன்ஸ், டெலிவரி சார்ஜ் போட்டு அதிகமாக தான் வந்துச்சு. அதனாலேயே நம்ம நம்மளுக்குன்னு தனி வெப்சைட் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஹோல்சேல் ரீட்டைலரும் நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம குடோனே போட்டு மக்கள் ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வாங்கிக்கலாம். கடைக்காரங்களுக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எதுவுமே நம்ம லோக்கல் கடையில் எங்கேயும் பார்க்க முடியாது, சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்க முடியாது. பட் இப்போ நாங்கள் ஹோல்சேல் ஆரம்பித்து இப்போ நீங்கள் வெளியே இடத்துலையும் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் நாங்கள் தான் கொண்டு வந்திருக்கோம் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. இப்போ ரூரல் ஏரியாஸில் கூட இருக்க சின்ன சின்ன கடையில், ஃபேன்சி ஸ்டோர்ஸில் எல்லாத்துலேயுமே நம்ம பொருள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். இனிமேல் மக்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போய் சேர்ந்துருச்சு. நம்மகிட்ட இருக்க எல்லா பொருளுமே வேலை ஈஸியாக பொருள் இதெல்லாம் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக மக்களுக்கு போய் சேருது. அதுக்காக தான் இது ஆரம்பிச்சது. இப்போ உங்கள் ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தாலே ரொம்ப ஒரு இன்னோவேட்டிவாக பார்க்கும்போதே அது குட்டியாக இருந்தாலும் ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஆமாம் ஆமாம். அது எப்படி நீங்கள் எவ்வளோ செலக்ட் பண்ணி எடுத்திருக்கீங்க? செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அது பண்ணிக்கிட்டே இருக்கிறதா. இன்னும் ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஒரு வாரமும் 20-30 ப்ராடக்ட்ஸ் புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளோ தயாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்தியாவில் அவ்வளோ இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸும் இருந்துகிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோ மேனுஃபேக்சர் இருக்காங்க. ஆனால் நம்ம சவுத் இந்தியாவுக்கு சேர்றது கிடையாது. எல்லாமே நார்த்தோடு நின்றுது. சவுத் இந்தியாவுக்கு எதுவுமே வரது கிடையாது. அதை நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி ஒரு மேனுஃபேக்சரெலாம் கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, உங்களோட ப்ராடக்ட்ஸை கொஞ்சம் பெஸ்ட் ப்ராடக்ட்ஸை கொஞ்சம் காமிச்சிங்கன்னா, அதோட ரேட்ஸையும் டிஃபரன்ஸையும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஷோர், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா காஃபி மக்கு, லென்ஸ் மக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா லென்ஸ், கேமரா லென்ஸ் மாதிரியே இருக்குங்களா, உங்களுக்கு எல்லா டைமென்ஷன்ஸ்லையும் எல்லாமே அக்யூரேட்டாக அதே மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காஃபி மக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள கிளாஸோடு வந்துடும். ஃபுல்லாகவே நல்ல ரெஜிட் ஸ்ட்ரக்சர். உங்களுக்கு சிலிக்கான் லிட்டோடு வந்ததுனால உங்களுக்கு சீல்டாக இருக்கும். வெளியே லீக் ஆகாது. ஹீட்டும் நிற்கும். நீங்கள் குடிக்கிற அளவுக்கு ஹீட்டும் நிற்கும். ஃப்ளாஸ்க் மாதிரி யூஸ் பண்ணும்போது பட் நிற்கும். இதில் உங்களுக்கு லிட்டும் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி சிப் பண்ணியே குடிச்சிக்கலாம். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி குடிக்கணுன்றது இல்லை. ஆமாம் ஆமாம், நீங்கள் சிப் பண்ணியே குடிச்சிக்கலாம். உங்களுக்கு ஃபேன்சி
ஃபேன்சியாக நல்லா இருக்கும். கேமரா லவர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா, இது ரேட்டு பார்த்தீங்கன்னா அமேசானில் 300 350 நாங்களே விற்றுருக்கோம். இன்னும் கூட டெய்லி டேஸ்ன்னு போட்டிங்கன்னா வரும். நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா இது ஹோல்சேல் ரேட் 165 வரும். அதுலேருந்து அப்படியே ஹாஃப் தி ரேட்டு கன்வெர்ட் ஆகிடும். 165 தான் நம்மகிட்ட ரேட்டு. இப்போ மக்கள் டேரெக்டாக வேணாலும் உங்ககிட்ட வாங்கிக்கலாம். நான் இப்போ சொல்கிறது வீடியோவில் ஹோல்சேல் ரேட்டு. ரீட்டைல் ரேட் இதுலேருந்து ஒரு 30 to 40 rupees எக்ஸ்ட்ரா அவ்வளோதான் இருக்கும். வெளியே போனீங்கன்னா இது 100 rupees 150 rupees அதிகமாகும். நம்மகிட்ட 30 to 40 rupees எக்ஸ்ட்ரா அவ்வளோதான் இருக்கும். அடுத்து இது பாருங்க, எல்இடி மக்கு. இது நார்மலாக ஒரு கிளாஸ் மாதிரி இருக்குங்களா, ஃபைபர் கிளாஸ் தான். இப்போ நான் தண்ணி ஊற்றணும்னு என்ன ஆகுது பாருங்க. உங்களுக்கு வந்து ரெயின்போ எல்இடி வந்து லைட் எரிய ஆரம்பிச்சு தண்ணி ஊற்றினோன்னே. திருப்பி நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். ஸோ பேட்டரி உங்களுக்கு சேவ் ஆகும். யாருக்கா கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, சின்ன பசங்களுக்கு அவங்க தண்ணிலாம் குடிக்க மாட்டாங்க, பால் குடிக்க மாட்டாங்க, இது எந்த லிக்விடாக இருந்தாலுமே இது யூஸ் ஆகும். நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எரிய ஆரம்பிச்சிடும். ஷார்ட் ஆகாது எதுவுமே. இது வேறு தனி கம்பார்ட்மெண்ட், இது வேறு தனி கம்பார்ட்மெண்ட். ஸோ தண்ணியில் கலனாலும் இது வாட்டர் ப்ரூஃப் கிடையாது, எந்த ரிஸ்க்கும் கிடையாது. கரண்ட் எதுவும் லீக் ஆகாது. ஊற்றிங்கன்னா ஆஃப் ஆகிடும். ஸோ இது உங்களுக்கு ஆஃப் ஆகிடுறதுனால பவரும் அவ்வளோ வேஸ்டேஜ் ஆகாது. அப்படியே பேட்டரி காலியாகிட்ட கூட பாட்டமில் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் பேட்டரி மாற்றிக்கலாம். 10 to 15 rupees தான் வரும். இது அமேசானில் ரேட்டு 250, அதுக்கு மேலே தான் வரும். நம்ம கிட்ட இது ரேட்டு ஜஸ்ட் 150 rupees ஹோல்சேல் ரேட். அப்படி 100 ரூபா இங்கே கம்மியாகி தான் வரும். அடுத்து இது பாருங்க, கேண்டி பாக்ஸ். கேண்டி பாக்ஸ் இப்போ வீட்டில் வந்து அஞ்சரை பெட்டி யூஸ் பண்ணியிருக்கோம்ல. ஸோ அஞ்சரை பெட்டியில் இது வந்து ஒரு மாடர்ன் அஞ்சரை பெட்டி மாதிரி. ஏன்னா இது நார்மலாக இருக்குங்களா, இது நீங்கள் ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா போதும் உங்களுக்கு ஃப்ளவர் பெட்டல்ஸ் மாதிரி ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து நீங்கள் எல்லா மசாலா பொருளும் வச்சுக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஹோல்டரும் சேர்த்து வந்துடும். ஸோ இதில் வந்து மொபைல் நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கலாம். வீட்டில் நீங்கள் சமைச்சிட்டே யூடியூப்லாம் பார்த்து சமைக்கிறாங்களா, அப்போ ஃபோன் வந்து மொபைலை இப்படி ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நல்ல இன்னோவேட்டிவா இருக்கு. ஆமா, சூப்பரா இருக்கும். கிஃப்ட் பண்றதுக்கு நல்ல கிஃப்ட் பண்றதுக்கு ரொம்ப பாக்ஸோட வந்துரும். இது 125 தான். ஜஸ்ட் 125 rupees. வெளியே உங்களுக்கு 300 400 வரும். 125 தான் நம்ம கிட்ட ரேட். அடுத்தது இது பாருங்க, 2 section கண்டெய்னர்னு சொல்லுவாங்க. இது கிச்சன்ல லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ எல்லாருமே காம்பாக்டா தான் இருக்கு கிச்சன்றதுனால இடமே ஆர்கனைஸ் பண்ணி வைக்க ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரே பாக்ஸ்ல உங்களுக்கு 2 sections வந்துரும். உள்ள வந்து 2 செக்ஷன்ஸ் இருக்கும். வேற பருப்புல 2 வகை இந்த கடலை எதா இருந்தாலும் நீங்க போட்டுக்கலாம். எது எடுக்கணுமோ அதை மட்டும் நீங்க ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். தனித்தனியா உங்களுக்கு லாக் வந்துடும். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெட் குவாலிட்டி பிளாஸ்டிக் சிலிக்கான் லிட்டோட வந்துடும். செம திக்காவும் இருக்கும். குவாலிட்டியும் சூப்பரா இருக்கும். இது ரேட் பாத்தீங்கன்னா 135 rupees அவ்வளவுதான். 135 ரூபா. வெளியே போனீங்கனாலே உங்களுக்கு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ரேட் தெரியும். 250 300 வரும். நம்ம கிட்ட 130 தான். இது பாருங்க, நம்மளுக்கு லேடிஸ்க்கு வந்து கிச்சன்ல காய்கறி வெட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த சாப்பர் வந்து நம்ம இழுக்கிற சாப்பர் பார்த்துருப்போம், அது நம்ம கிட்ட இருக்கு. இப்போ புதுசா மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு ஐட்டம், புஷ் சாப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து நீங்க இது பாத்தீங்கன்னா பெரிய கண்டெய்னர் கூட 1100 ml வரும். இல்ல வெங்காயம் ஒரு வெங்காயம் 2 வெங்காயம் கூட போட்டுக்கலாம். போட்டு நீங்க ஜஸ்ட் இது ப்ரெஸ் பண்ணீங்கன்னா போதும். பாருங்க, ஒரு ப்ரெஸ்க்கே உங்களுக்கு எவ்வளவு சுத்துது பாத்தீங்களா. ஸோ நீங்க வெங்காயம் தக்காளி எதா இருந்தாலும் உள்ள போட்டுட்டு நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா போதும். எவ்வளவு ப்ரெஸ் பண்ணீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நல்லா சாப் ஆயிடும். ரொம்ப ஈஸியா இருக்கும். உங்களுக்கு இழுக்கிறது கூட கை வலிக்கும். இது நீங்க வச்சு டேபிள்ல வச்சு நீங்க இப்படி பிரஸ் பண்ணீங்கன்னா போதும். ரொம்ப ஈஸியா போது கையோட மேல கூட வந்து அது தனியா இது வந்து உள்ள திருப்பி போகாது. இது அப்படி பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு. ரொம்ப ஈஸியா இருக்கும். இது ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 180 rupees 180 ரூபா தான் வரும். இதுவே உங்களுக்கு வெளியே இது எம்ஆர்பி ரேட் 600 வரும். பாக்ஸ்ல எம்ஆர்பி ரேட் 600, நம்ம கிட்ட ஜஸ்ட் 180 rupees அவ்வளவுதான் வரும். இது பாருங்க, ஸ்பைஸ் ரேக். ஸ்பைஸ் ரேக் இதுதான் எங்கள்கிட்ட ஹை மூவிங்ல இருக்கிறது. அமேசான்லேயும் ட்ரெண்டிங்ல எப்பவுமே இருக்கும் இந்த ஸ்பைஸ் ரேக். 16 piece ஸ்பைஸ் ரேக்கு. இதுல இருந்து மொத்தமாக 16 இது இருக்கும். இதில் உங்களுக்கு ஸ்ப்ரிங்க்லர் டைப்பு, அப்புறமேட்டு நார்மல் ஹோல் கிரெயின்ஸ், இது சீரகம் வெந்தயம் அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். பவுடர் டைப் ஸ்பைசஸும் நீங்கள் வச்சுக்கலாம். 16 இது வரும். மொத்தமாக ரொட்டேட்டபிள் பேஸோட வந்துடும். ஸோ உங்களுக்கு நீங்கள் இதில் வச்சுட்டிங்கன்னா அப்படியே நீங்கள் சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். ரொட்டேட்டபிள் பேஸோட செம ரிஜிட் ஸ்ட்ரக்சராக இருக்கும். அமேசானில் ரேட்டு 650 700 வரும். நம்ம கிட்ட ரேட் ஜஸ்ட் 320 rupees. அப்படியே பாதிக்கு வந்து பாதி. ஆமாம். இது பாருங்க, பிக்கிள் கண்டெய்னர். பிக்கிள் கண்டெய்னர் வந்து நீங்கள் ஊறுகாலாம் வந்து நிறைய டப்பா வச்சுருப்போம், ஒரு இதில் எடுப்போம்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரே ஜாரில் வந்துடும். உங்களுக்கு டைனிங் டேபிள் வச்சிங்கன்னா இதே ஒரு ஹார்ட் ஆஃப் தி பீஸாக இருக்கும். உங்களுக்கு டைனிங் டேபிள் எல்லாமே கிறிஸ்டல் ஃபினிஷில் வந்துடும். எல்லாத்துக்குமே தனித்தனி ஸ்பூனோடையும் வந்துடும். ஸோ நீங்கள் எது வேணுமோ அதை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வேறு எதுவும் தூசி எதுவும் படாது. ஓப்பன் பண்ணி அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். தேவையானப்போ எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ரக்சரே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 300 வெளியே போனாலே வரும். நம்ம கிட்ட இது ரேட்டு 125 125 ரூபா அவ்வளோதான் இது ரேட்டு. ஸோ இது பாருங்கள், ட்ராவல் கிளாஸ். இப்போ நார்மலாக சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குங்களா, நீங்கள் இப்படி இழுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ். ஸோ இந்த ட்ராவலுக்கு எங்கேயா போகும்போது நீங்கள் கிளாஸில் வந்து டீ காஃபி எதாவது குடிக்கணும்னா கூட நீங்கள் இதில் வச்சு நீங்கள் குடிச்சிக்கலாம். ஹீட்டாக இருந்தாலும் எதுவும் ஆகாது, லீக் ஆகாது. ஸோ நீங்கள் இழுத்துட்டு வச்சு குடிச்சிட்டு திருப்பி வாஷ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். சின்னதாக பாக்ஸ் மாதிரி வந்துடும் காம்பேக்டாக.
இது பாருங்க சோப் டிஸ்பென்சர்னு சொல்லுவாங்க. பாத்திரம் வளர்க்கறதுக்கு வந்து நம்ம நார்மலாக விம் லிக்விட்ல வந்து ஸ்க்ரப்பரில் ஊற்றிட்டு கழுவுவோம். அப்போ தேய்க்கும் போது ரொம்ப விம் லிக்விட் வந்து வேஸ்ட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள நீங்கள் விம் லிக்விட் ஊற்றி தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா இதில் பம்ப் ஆகி மேலே வந்துடும். ஆமாம், இது ப்ரெஸ் டைப்பு. ஸோ நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது கீழே மேலே வந்து பம்ப் ஆகிடும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் பம்ப் பண்ணி அப்படியே பார்த்து வச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தண்ணியும் கலந்துருந்தனால உங்களுக்கு சேவ் ஆகும் விம் லிக்விடும். இது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். இருக்கிற லிக்விட் ட்ரையா இருக்கு உள்ள போய்டும். ஆமா, உள்ள போய்டும். அவ்வளவுதான், ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது 77 rupees, 77 ரூபா தான் வரும் இது ரேட். இது பாருங்க பாட்டில் மாதிரி இருக்குங்களா, வாட்டர் பாட்டில் மாதிரி. இது ஆக்சுவலி இது வந்து அம்ப்ரெல்லா. ஸோ உங்களுக்கு பாருங்க அம்ப்ரெல்லா. ஸோ உங்களுக்கு வந்து லேடிஸ்க்குலாம் நீங்க அழகா எடுத்து உங்களுக்கு இதுல ஹேண்ட்பேக்ல போட்டு போயிட்டே இருக்கு. ஏதோ லஞ்ச் பேக்ல மாட்டற வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி தான் இருக்கும். திருப்பி நீங்க காம்பாக்டா இருக்கும், நீங்க ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி நீங்க க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளவுதான், ஈஸியா காம்பாக்டா இருக்கும் உங்களுக்கு. இது ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 220 rupees தான் வரும். அமேசான்ல 350 400 வரும். நம்ம நார்மல் அம்ப்ரெல்லாவே 250க்கு மேல தான் இருக்கும். இது உங்களுக்கு இந்த இதோட வந்துடும் 220 rupees தான் வரும் ரேட்டு. இது பாருங்க ஃப்ரூட் பாஸ்கெட். ஸோ உங்களுக்கு நார்மலாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஒரு பாக்ஸ் வைப்பீங்களா, அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் வச்சுக்கலாம். ஒரு அழகு பொருள் மாதிரி, அழகு பொருள் மாதிரி நீங்கள் சும்மாவே கூட வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ இதில் வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம். நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குன்னா நீங்கள் இந்த பக்கமாக ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா இன்னும் பெருசாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ இன்னும் நீங்கள் நிறைய ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம். திருப்பி ஃப்ரூட்ஸ் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் நார்மலாக ஷோ பீஸ் மாதிரி வைக்கணும்னா திருப்பிட்டு வச்சுக்கலாம். ஸோ ஒரு ஷோ பீஸ் மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். எல்லாமே ஹை கிரேட் பிளாஸ்டிக்கு. நம்மகிட்ட குவாலிட்டி எப்போவுமே ஹை கிரேட்டில் மட்டும் தான் எடுக்கிறது. நார்மல் வீக்கன் பிளாஸ்டிக்கில் ப்ராடக்ட்ஸே எடுக்கிறது கிடையாது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே போனீங்கன்னா 450 500 வரும். நம்மக்கிட்ட இது ரேட்டு 220 rupees, 120 ரூபா தான். இது பாருங்க, இது வந்து டப்பாவில் சின்னதாக இருக்கலாம், ஆனால் இது சின்னதாகவே இருக்காது ஆக்சுவலாக. இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு மேஜிக் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டாஃப்னா கம்பு மாதிரி, ஓகேங்களா. ஸோ லேடிஸ்க்கு மேஜிக் ஸ்டாஃப். ஸோ இது வந்து லேடிஸ்க்கு சேஃப்டிக்கு நைட் எங்கேயா வெளியே போவாங்கன்னும் போது ஏதாவது டேஞ்சர் இருக்குன்னா அதுக்கு வந்து எனக்கு சேஃப்டிக்கு பேக்கெட்டில் சின்னதாக வச்சுக்கலாம். என்னென்னா சின்னதாக இருக்குங்களா, ஸோ இது பட்டனை மட்டும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். இங்கே பாருங்கள் உங்களுக்கு ஸ்டிக்கு மாதிரி வந்துடும். ஸோ டிஃபென்ஸுக்கு எதுக்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக வீட்டிலே நீங்கள் வச்சுக்கலாம். வாக்கிங் ஸ்டிக்கா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி நீங்க க்ளோஸ் பண்ணி நீங்க வச்சுக்கலாம். ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், துரு பிடிக்காத தண்ணியில பட்டாலும். இது ரேட்டு பாத்தீங்கன்னா அமேசான்ல நான் இப்பயே நீங்க போய் பாத்துக்கலாம். மேஜிக் ஸ்டாஃப்னு போட்டீங்கன்னா வரும் 450 500 வரும் இந்த ஸ்டிக்கு. நம்ம கிட்ட இது ரேட்டு ஜஸ்ட் 280 rupees. அவ்வளவுதான். இது ரேட்டு கம்மியாகவும் வாய்ப்பு இருக்கு. ஹோல்சேலா நீங்க எடுக்கிறீங்கன்னா இன்னும் கம்மியாகும். தோண்ட வந்துட்டே இருக்க மாதிரி ப்ராடக்ட்ஸ் நிறைய இருந்துட்டே 200 300க்கு மேல வேரியேஷன்ஸ்ல இருக்கு. இன்னும் வந்துகிட்டே இருக்கு. வீக்லி 20-30 ப்ராடக்ட்ஸ் புதுசா வந்துகிட்டே இருக்கும். எல்லாமே எங்க வெப்சைட்ல ஆட் ஆயிட்டே இருக்கும். சோ இப்போ பார்த்துட்டு இருக்கவங்க உங்ககிட்ட வாங்கணும்னாலும் டைரக்டா உங்களை அப்ரோச் பண்ணி டைரக்டா அட்ரஸ் நான் கொடுத்துறேன். ஆமா, நீங்க கூகுள்ல Dailydaysன்னு போட்டீங்கன்னா லொகேஷன் வந்துரும். இங்க வந்து நீங்க எடுத்துக்கலாம். இல்ல நீங்க வெப்சைட்ல ஆர்டர் பண்ண வேற எங்கயா இருக்கீங்க அப்படின்னா வெப்சைட்ல நீங்க ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சோ உங்ககிட்ட வாங்கும்போது nearly 50%க்கு மேல அவங்க சேவ் பண்ண முடியுது. 50% மேலே 100%. நீங்க 300 வாங்குறது இங்க 100-120 வாங்கிட்டு போயிடலாம். 100% கீழே தான் இருக்கும். எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்தது, இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது? ஐடியா வந்து நம்ம இந்த ஹோம் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். எல்லாமே ரொம்ப நம்ம யூஸ் பண்ற எல்லாமே டே டு டே நம்ம யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸ். அதனால கம்பெனி பேரு Dailydaysன்னு வச்சோம். டெய்லி யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸ்ன்றதுனால டே டு டே யூஸ் பண்றோம். அதை வந்து நம்ம இன்னும் ரேட்டு கம்மியா கொடுத்தா மக்களுக்கு இன்னும் யூஸ் ஆகுமே அப்படின்றதுனால நம்ம மார்ஜினை குறைச்சிட்டு ஸ்ட்ரெயிட்டா மக்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அவ்வளவுதான். இப்போ நீங்கள் ஒரு 2 இயர்ஸில் எப்படி எந்த அளவுக்கு இந்த வரவேற்பு இருக்குது இந்த ப்ராடக்ட்? ரொம்ப நல்லாவே இருக்குது. அமேசானில் பண்ண வரைக்கும் மக்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு இது இருக்கா. ஏன்னா எல்லாருமே வந்து அமேசான் யூஸ் பண்ண மாட்டாங்க, கரெக்டுங்களா? யூஸ் பண்ணாலும் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் ரேட் அதிகமாக இருக்கலாம் வாங்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக மக்களுக்கே கொண்டு போய் சேர்க்கறதுனால இந்த யூடியூப் வழியாக மக்கள் எல்லாமே பார்க்குறாங்கன்னும் போது நல்லாவே வரவேற்பு இருக்குது. அதாவது ரேட்டு நம்ம கம்மியாக தரோன்றதுனால ஸ்ட்ரெயிட்டாக மக்கள் இங்கேயே வந்து ஒரு 2000 ரூபாய்க்கு அங்கே வந்து ஒரு 4-5 ப்ராடக்ட் தான் வாங்க முடியும் 2000 ரூபாய்க்கு. இங்கே வந்தாங்கன்னா ஒரு பேக் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போவாங்க 2000 ரூபாய்க்கு. அவங்க சாட்டிஸ்ஃபைடாகவும் போவாங்க மக்கள். உங்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்ன? நம்ம ஃபியூச்சர் பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பிளானாக வச்சுருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுக்கு இப்போ அமேசான் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்க மாதிரி தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனி இ-காமர்ஸ் வெப்சைட். அதில் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸுமே மல்டி வெண்டர் வெப்சைட்மே வச்சு அடுத்த இந்த இயரில் நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே இன்னும் கிச்சன் கேஜெட்ஸ் மட்டும் இல்லாமல்
பெட் கேஜெட்ஸ், ஆட்டோமொபைலில் பைக் கேஜெட்ஸ், கார் கேஜெட்ஸ், பர்சனல் கேர், காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து எல்லாமே வரப்போ இன்னும் ஒரு 2 monthsக்குள்ளே நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். பெரிய பிளானே பண்ணியிருக்கோம். எங்கள் வெப்சைட் அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்டேட் பண்ணிகிட்டே இருக்குங்க. அப்டேட் வந்துகிட்டே இருக்கும் எல்லாருக்குமே. யூடியூப்லேருந்து மார்க்கெட்டிங் எல்லா சைடுமே நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அடுத்தடுத்த கேட்டகரிஸில் நாங்கள் கால் வச்சு அதுலேயும் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட்ஸை கொடுக்குறதுக்கு அடுத்தடுத்த ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். பேக்கெண்டில் ஒர்க் போயிட்டே இருக்குது. உங்ககிட்ட மொத்தம் எவ்வளோ வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது? நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 300லேருந்து 350 400 ப்ராடக்ட்ஸ் மேலேயே இருக்குது. வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் லிமிட்லெஸ் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நிறையா 1000 above இருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கோம். செலக்ட் பண்ணி ஏன்னா யூஸ்லெஸ் ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம எடுக்க யூஸ் இல்லை. ஸோ நம்ம மக்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நாங்கள் ஹேண்ட் பிக் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது ஆரம்பத்திலே சொன்னீங்க எல்லாமே இன்னோவேட்டிவாக செலக்ட் பண்ணி நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். சூஸ் பண்ணி பார்க்கும்போது மக்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே வாங்கணும் போல அப்படி இருக்கணும். அந்த ஃபீல் இருக்கும் எங்ககிட்ட வந்தீங்கன்னா. அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். தேவையில்லாத ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறது கிடையாது. இந்த நிகழ்ச்சியை வந்து இப்போ ஏராளமான நேயர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. யாரெல்லாம் உங்களை தொடர்பு கொள்ளலாம்? வியாபார வாய்ப்பு இருக்கிறதா சொன்னீங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். வியாபார வாய்ப்புனா நீங்கள் புதுசாக ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எங்ககிட்ட வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபேன்சி ஸ்டோர்லேருந்து ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் எல்லாத்துக்குமே நான் சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கும். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாருக்குமே தேவைப்படுறது தானே. ஸோ மக்களுக்கு யூஸ் ஆகிற ப்ராடக்ட்னும் போது எந்த கடையில் போட்டாலும் ஓடும். அதனால் நீங்கள் வீட்டிலேருந்து ரீசேலிங் பண்ணுறாங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் போட்டு ரீசேலிங் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கும் தனி குரூப் இருக்குது. அவங்களையும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அந்த ப்ராடக்ட்லாம் இமேஜஸ்லாம் கொடுத்துருவோம். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எப்படி வேணால் நீங்கள் போட்டு சேல் பண்ணிக்கலாம். நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு ஒரு யங் ஆண்டர்பிரினராக நீங்கள் என்ன கருத்து சொல்ல விரும்புகிறீங்க? என்னென்னா நம்ம ஊரில் பிஸ்னஸ் மேன்ஸ் யங் மைண்டட் பர்சன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஆண்டர்பிரினர்ஷிப்பில் உள்ள வர்றதுன்னு ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நான் பார்த்த வரைக்குமே நான் காலேஜ் படித்ததில் இப்போ நான் ஒருத்தன் தான் ஆண்டர்பிரினர். அந்த ஹோல் காலேஜ்லேயே பாஸ் அவுட் ஆனதில் நான் ஒருத்தர் தான் பிஸ்னஸ். மீது எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு எம்என்சி கம்பெனி எதுலையோ தப்புன்னு சொல்லலை, ஒர்க் பண்ணலாம். பட் நம்ம ஊரில் ஆண்டர்பிரினர்ஷிப்பாக சப்போர்ட் பண்ணுறதுக்கும் யாரும் இல்லை. அந்த ஐடியாலையும் யாருமே இல்லை, அந்த ஐடியாலஜியில். ஸோ நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்றத நான் எனக்கு பார்க்குறதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கூட அதான் சொல்லுவேன். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம யாருக்கு போய் வேலை செய்கிறதுக்கு நம்ம ஒரு இதை எடுத்து பண்ணலாமே அப்படின்றது நல்ல ஒரு திட்டம் தான். ஆக்சுவலி நானே முதலாளி அவ்வளோதான், நானே தொழிலாளி அவ்வளோதான். ஸோ நம்ம அது பண்ணலாம். அதுதான் நான் மெயினாக சொல்லுவேன். இவ்வளோ நேரம் உங்களுடைய டைம் எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ.